நமஸ்தே, வணக்கம், ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பக்ஷியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மீனிங் பேர்ட்ஸ். பக்ஷி, ப இக்ஷி, பக்ஷி, ப இக்ஷி, பக்ஷி, PAKSHE, பக்ஷி. அதோட மீனிங் பேர்ட்ஸ், பறவைகள். நாம் இப்போ முதல்ல பார்க்க போகிறது முர்கி. முர்கி, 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 MURGEE, முர்கி. அதோட மீனிங் ஹென், தமிழில் கோழி. मुर्गी एक घरेलू पक्षी है. मुर्गी एक घरेलू पक्षी है. Hen is a domestic bird. கோழி ஒரு உள்நாட்டு பறவை. நாம் அடுத்து பார்க்க போகிறது மோர். மோர், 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 MOR, மோர். அதோட மீனிங் பீகாக், மயில். மோர் एक सुंदर पक्षी है. मोर एक सुंदर पक्षी है. पीकॉक is a beautiful bird. மயில் ஒரு அழகான பறவை. நம்ம அடுத்து பார்க்க போகிறது உள்ளு. உ-இல்-லு, உள்ளு, உ-இல்-லு, உள்ளு, ULLOO, உள்ளு. அதோட மீனிங் அவுல், தமிழில் ஆந்தை. उल्लू एक बुद्धिमान पक्षी है. उल्लू एक बुद्धिमान पक्षी है. owl is a intelligent bird. ஆந்தை ஒரு அறிவார்ந்த பறவை. நாம் அடுத்து பார்க்க போகிறது கௌவா. கௌஆ, கௌவா, கௌஆ, கௌவா, KAUVAA, கௌவா. அதோட மீனிங் க்ரோ, தமிழில் காகம். கௌவா काले रंग का होता है. कौवा काले रंग का होता है. Crow is black in color. காகம் கருப்பு நிறத்தில் இருக்கும். நாம் அடுத்து பார்க்க போகிறது கருட். கருட, கருட், கருட, கருட், GARUD, கருட். அதோட மீனிங் ஈகிள், கழுகு. गरुड़ एक मजबूत पक्षी है. गरुड़ एक मजबूत पक्षी है. ईगल is a strong bird. கழுகு ஒரு வலிமையான பறவை. நாம் அடுத்து பார்க்க போகிறது சீல். சீல், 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 CHEEL, சீல். அதோட மீனிங் கை, தமிழில் பருந்து. चील एक शिकारी पक्षी है. चील एक शिकारी पक्षी है. Kite is a hunted bird. பருந்து ஒரு வேட்டையாடும் பறவை. நாம் அடுத்து பார்க்க போகிறது சாரஸ். சாரஸ், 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 SAARAS, சாரஸ். அதோட மீனிங் கிரேன், தமிழில் கொக்கு. சாரஸ் एक लंबा पक्षी है. सारस एक लंबा पक्षी है. Crane is a tall bird. கொக்கு ஒரு உயரமான பறவை. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஹம்ஸ். HIMS, ஹம்ஸ், HIMS, ஹம்ஸ், HAMS, ஹம்ஸ். அதோட மீனிங் ஸ்வான், தமிழில் அன்னம். हम्स सफ़ेद रंग का होता है. हम्स सफ़ेद रंग का होता है. Swan is white in color. அன்னம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். நாம் அடுத்து பார்க்க போகிறது தோத்தா. தோத்தா, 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 தோத்தா,
THOTHA தோத்தா, அதோட மீனிங் பேரட், தமிழில் கிளி. தோத்தா एक पालतू पक्षी है. तोता एक पालतू पक्षी है. Parrot is a pet bird. கிளி ஒரு செல்லப் பறவை. நாம கடைசியா பார்க்க போறது ஷுத்துர்முர்க். ஷு து இர் மு இர் க, ஷுத்துர்முர்க். ஷு து இர் மு இர் க, ஷுத்துர்முர்க். SHUTHURMURG, ஷுத்துர்முர்க். அதோட மீனிங் ஆஸ்ட்ரிச், தமிழில் தீக்கோழி. शुतुरमुर्ग तेज दौड़ता है. शुतुरमुर्ग तेज दौड़ता है. Ostrich runs fast. தீக்கோழி வேகமாக ஓடும். தன்யவாத். இந்த வீடியோலேருந்து நீங்கள் ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching. நன்றி.